If mu naught and epsilon naught are the permeability and permittivity of free space respectively, then the dimensions of 1 by mu 0 epsilon 0 is நமக்கு ஆல்ரெடி வந்து என்னன்னா small c speed of light equal to 1 by square root of mu 0 epsilon 0 ஃபார்முலா தெரியும். ரெண்டுக்கும் ஸ்கொயர் பண்ணோம்னா we can get என்ன இங்கே ஸ்கொயர் ரூட் பேர் 1 ஸ்கொயர் ஒன்று தான், இங்கே ஸ்கொயர் ரூட் இதெல்லாம் ஸ்கொயர் பண்ணும்போது 0 epsilon 0 வரும். ரெண்டு பக்கம் ஸ்கொயர் பண்ணிக்கால இங்கே c square small c square. அப்போ ஸ்பீட் ஆஃப் லைட் இஸ்கிறது மட்டும் என்ன உங்களுக்கு ஸ்பீடோட உங்களுக்கு டெபிஷன் வரும். அப்போ LT பவர் மைனஸ் 1 ஹோல் ஸ்கொயர் வருமா? நம்ம தான் நம்ம இருக்கும் ஸ்கொயர் பண்ணும்போது L ஸ்கொயர் T பவர் மைனஸ் 2. இது எப்படி எழுதலாம்? உங்களுக்கு L ஸ்கொயர் பை T ஸ்கொயர் எழுதலாம். ஸோ ஆப்ஷன் 2 is correct. Thanks for watching. Keep watching. Subscribe and share.